அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இன்றைய நாட்கள் திங்கட்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. குறிப்பாக 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் எந்த நாட்களில் புதிய புயல் உருவாகக்கூடும், வடகிழக்கு பருவமழை எந்த நாட்களில் தொடங்கக்கூடும், இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ அக்டோபர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக புதிய புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி என இன்றைய நாட்கள் புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்படும் நிலையில் இன்றைய நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருப்பதாக சொல்ல போறாங்க. அதே போன்று இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் கட்டாயம் கனமழை பெய்ய வாய்ப்பது. குறிப்பாக இன்றைய நாட்கள் வடகிழங்கை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் லேசர் முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல், மதுரை, தேனி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தென்காசி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள், புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. நாளை நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், சேலம், தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.